எல்லோருக்கும் வணக்கம். ஜெய் சந்திர பிரபாங்கி சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் மீண்டும் வரவேற்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் கிருஷ்ண ஜெயந்தி எப்படி கொண்டாடினோம் அப்படிங்கிற பற்றின விலாக் தான் பார்க்க போகிறோம். கிருஷ்ண ஜெயந்தி குழந்தைங்க இருக்கிற வீட்டில் நிச்சயமாக கொண்டாடப்படணும். ஏன்னா கிருஷ்ணரோட பிறந்த நாள் அப்படிங்கிறதுனால நம்ம வீட்டில் உள்ள ஆண் குழந்தையாகட்டும் பெண் குழந்தையாகட்டும் கிருஷ்ணர் வேஷம் ராதை வேஷம் போட்டு அது ஒரு கோலாகலமாக போன வருஷம் நம்ம வீட்டில் வந்து ரொம்ப நல்லா இதை விட பெருசாக கொண்டாடினோம் அப்படின்னு தான் சொல்லுவோம். இந்த வருஷம் இருக்கிறத வச்சு கொண்டாடியாச்சு. முதல்ல கிருஷ்ணருக்கு வந்து என்னெல்லாம் நம்ம பிரசாதம் வச்சுருந்தோம் அப்படின்னா, வீட்டில் எல்லாமே வீட்டில் தான் நம்ம செஞ்சுருந்தோம். அதிரசம், தட்டை, அப்புறம் சீடை, அவல், மாலாடு உருண்டை, அதுக்கப்புறம் அப்பம் செஞ்சுருந்தோம். அதுக்கப்புறம் வெண்ணெய் வந்து நான் வீட்டில் எடுக்கலை, கடையில் தான் வாங்கியிருந்தேன் வெண்ணெயும் அவலும். அதை வச்சு படைச்சிட்டு நமக்கு தெரிஞ்ச சாரதா காலேஜில் எப்போயுமே வந்து கிருஷ்ண ஜெயந்தின்னா நிறைய பாட்டு பாடுவாங்க. அதில் வந்து ஒரு 3 பாட்டு அதை மட்டும் கிருஷ்ணர் துதி பாடிட்டு அதுக்கப்புறம் சாம்பிராணி புகை பகவானுக்கு காமிக்கணும். வாசலில் வந்து நம்ம ஏற்கனவே நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், நெல்லை வாசலில் மகாலட்சுமியும் குலதெய்வமும் குடியிருப்பாங்க. அதனால் அவங்களுக்கு காமிச்சிட்டு வெளியில் வந்து கிருஷ்ணர் நிற்கிறாரு அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளே உத்தேசம் பண்ணிவிட்டு அவர் அழைச்சிட்டு வரணும். ஏன்னா சாம்பிராணி புகை வாசம் பத்தி வாசனை எங்கே வருது அப்படிங்கனாலே அங்கே வந்து மகாலட்சுமி தன்படியாக குடியேறிடுவாங்க. மகாலட்சுமி குடியிருக்கிற இடத்துல விஷ்ணு பகவானும், விஷ்ணுனாலும் சரி கிருஷ்ணர்னாலும் சரி எல்லாரும் ஒன்று தான். அவங்க கூடவே இவங்களும் நம்ம வீட்டுக்கு வந்து குடியேறிடுவாங்க அப்படிங்கிறது நம்மளோட ஐதீகம், மறுக்க முடியாத நம்பிக்கை. ஏன்னா எல்லாமே ஒரு பாசிட்டிவ் தாட்ஸ் தான். நல்ல வாசனைகள் நல்ல எண்ணங்கள் எங்கே இருக்குதோ அங்கே வந்து பகவான் நிச்சயமாக குடியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வேணுங்கிற நம்ம செஞ்சு வச்சுருந்த நெய்வேத்தியம் எல்லாம் பண்ணிவிட்டு வாசலில் நம்ம குலதெய்வத்துக்கு ஆரத்தி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து நம்ம கிருஷ்ணருக்கும் ஆரத்தி எடுத்து அவங்களுக்கு எல்லாம் சமர்ப்பணம் பண்ணிவிட்டு நன்றி சொல்லிவிட்டு சுவாமியெல்லாம் கும்பிட்டு முடித்து நம்மளும் ஆரத்தி எடுத்துகிட்டு கும்பிட்டு முடித்து இந்த ஆரத்தி காமிக்கிறதோட தாத்பரியம் என்ன அப்படின்னா, நம்ம மனசில் உள்ள வேண்டாத சிந்தனைகள் கெட்ட எண்ணங்கள் எல்லாம் வந்து அந்த தீபத்தை, அதாவது அந்த ஆரத்தி அந்த ஜுவாலையை பார்க்குறப்போ அந்த எண்ணங்கள்லாம் நமக்கு வந்து அழிஞ்சு நல்ல எண்ணங்கள் அதை பார்த்துட்டு இந்த விளக்கை பார்க்குறப்போ நல்ல எண்ணங்கள் வந்து நம்ம மனசில் குடியேறும். அதுக்கு வந்து நம்மளோட முன்னோர்களால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு நற்பழக்கங்கள் தான் இதெல்லாம். அதனால் நம்ம வந்து வழி வழியாக அதை பின்பற்றிட்டு வரோம். நம்ம இதை கொண்டாடுறப்போ நம்ம குழந்தைங்களுக்கும் இதை நிச்சயமாக நம்ம வந்து சொல்லணும், அவங்க குழந்தைங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி எடுத்து நம்ம கொடுக்கணும். அப்புறம் சுவாமி கும்பிட்டுட்டு சந்தனம் குங்குமம் எல்லாம் எடுத்துகிட்டு மனிஷ்க்கும் வச்சு விட்டுட்டு பிரசாதம் வீட்டில் உட்காந்து சாப்பிட்டுட்டு நம்ம எப்பயுமே கிருஷ்ண ஜெயந்தி அப்போது நெட்டெழுத்து பெருமாள் கோவில் பக்கத்தில் உள்ள கோபால சுவாமி கோவிலுக்கு போவோம். அப்படி இல்லை அப்படின்னா சாய்பாபா கோவிலுக்கு போவோம். இன்றைக்கி கொஞ்சம் தாமதமாகிடுச்சு அப்படிங்கிறதுனால பக்கத்துலேயே சரி இன்றைக்கி வந்து நம்மளுக்கு இங்கே தான் அவர் நம்மளை கூப்பிட்ருக்கிறாரு. இஸ்கான் டெம்பிள் நம்மளோட கிருஷ்ணன் கோவிலுக்கு போனோம். அங்கே வந்து கோவிட் கூட்டம் நிறைய பயங்கர கூட்டமாக இருந்தது. அப்படிங்கிறதுனால டக்குன்னு கும்பிட்டுட்டு வந்துட்டோம். உள்ளே இல்லைன்னா பக்கத்தில் உட்காந்து கும்பிடலாம். இன்றைக்கி கூட்டம் நிறையன்றதுனால இந்த இடத்துல நின்று தான் நம்மளுக்கு தரிசனம் பண்ண அனுமதி கிடச்சிது. அதுக்கப்புறம் மனிஷ் நைனாக்கு தற்செயலாக ஒரு பாஸ் கிடச்சிது. அதாவது அவங்க மட்டும் பாஸ் உள்ளவங்க மட்டும் கிட்ட போய் தரிசனம் பண்ணலாம். அங்கே வந்து கூட்டமே இருக்காது, குறிப்பிட்ட நபர்களை தான் அனுப்புவாங்க. ஒரு குடும்பத்துக்கு இது இத்தனை பேர் அப்படிங்கிற மாதிரி தான். இவங்களுக்கு நாங்கள் சொல்லிட்டோம், மனிஷ் நைனாவை போய் நீங்களே போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா குடும்ப தலைவர் பண்ணினா வீட்டில் எல்லாருக்குமே அது வந்து நல்லது வந்து சரி இதுதான் அந்த பாஸ் அப்படிங்கிறதுனால அவங்க மட்டும் போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வந்தாங்க. இதெல்லாம் அவங்க வந்து விற்பனைக்காக வச்சுருந்த சுவாமி படங்கள் பிரசாதங்கள் வச்சுருந்தாங்க. அதில் ஏதோ ஒரு அந்த குட்டி கண்ணன் மட்டும் அந்த பக்கம் இருந்தது, அதை மட்டும் மனுஷன் வாங்கினாங்க. வாங்கிட்டு நேராக நாங்கள் எங்கே போனோம் அப்படின்னா பிரசாதத்தை எடுத்துகிட்டு நம்ம சைட்டில் வேலை நடந்துட்டுருக்கல நம்ம வீட்டுக்கு போயிட்டு அங்கே உட்காந்து கொஞ்சம் நேரம் எப்போயுமே ராத்திரி வந்து அந்த வேலை அன்றைக்கி முடிஞ்சிருக்குல்ல, என்ன நடந்திருக்கு எது நடந்திருக்குன்னு கொஞ்சம் நேரம் போய் எனக்கு பார்க்கணுன்னு ஆசையாக இருக்கும். பகல் நேரத்துலையும் போவேன், ராத்திரி நேரத்துலையும் போயிட்டு பார்த்துட்டு அங்கே உட்காந்து பிரசாதம் சாப்பிட்டுட்டு காற்று வாங்கிட்டு அங்கே நல்லா பயங்கர காற்றடிக்கும் வந்துட்டோம். நன்றி வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் செஞ்சுக்கோங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி வணக்கம்.